அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்ஜி ஸ்ப்ளிட் ஏசி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 2 லெவல் வோல்ட் வருது இன்புட்டு, ஆனால் ஆன் ஆகலை. பீஸும் நல்லா தான் இருக்குது. பாருங்கள், மேனுவலாக ஆன் பண்ணுறேன், ஆன் ஆகலை. ஃபுல் டெட் கண்டிஷனில் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பிசிபி திருப்பிக்கலாம். இப்போ பாருங்கள், 222 லெவல் அந்த மாதிரி வருது வோல்டேஜ். லைன் ஃபில்டர்லேயும் வருது. அப்படியே பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜிரேட்டிவர் டயோடு தாண்டி வருது பாருங்கள். டிசி வோல்ட்டு 280 290 அந்த மாதிரி வோல்ட் வருது. இது வரைக்கும் ஓகே. பவர் வைஸிங் நல்லா தான் இருக்குது. வோல்ட்டும் வருது பாருங்கள். ஏன்னா பவர் ஐசி கரெக்டாக இருக்குது. 12 வோல்ட்டும் வருது பாருங்கள். ஃபைவ் வோல்ட்டு செக் பண்ணேன், அதுவும் கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மைக்ரோ கண்ட்ரோல் பக்கத்தில் இங்கே 3 பின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா 7 வோல்ட்டு ஒரு சைடும், இன்னொரு சைடும் 5 வோல்ட் வருது. நடுவில் இருக்கிறது நெகட்டிவ், லெஃப்ட் ரைட்டில் இருக்கிறது பாசிட்டிவ். இது பார்த்திங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசிலேஷன் கிறிஸ்டல் சொல்லுவாங்க. இதை பாருங்கள், ப்ளூ கலரில் இருக்குது. இதுதான் கம்ப்ளைண்ட்டு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ எவ்வளோ வோல்ட்டு அது போயிடுச்சுன்னா எவ்வளோ வோல்ட்டுன்னு பார்த்தீங்க. ஒர்க்கிங் டைமில் எவ்வளோ வோல்ட்டுதுன்னு லாஸ்ட்டாக பாருங்கள். நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை சேஞ்ச் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ அது ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதை ரிமூவ் பண்ணியாச்சு. இது பேர் பார்த்திங்கன்னா ஆசிலேஷன் கிறிஸ்டல் சொல்லுவாங்க. இது ஒர்க் ஆனால் மட்டும்தான் மைக்ரோ கண்ட்ரோல் ஆன் ஆகும், இல்லைன்னா டெட்டாக தான் இருக்கும். எல்லாமே கரெக்டாக இருக்கும், ஆனால் டெட்டாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா 8 மெகாஹெர்ட்ஸ் இது. இந்த பழைய போர்டு ஒன்று இருக்குது, அந்த போர்டிலேருந்து எடுத்து போடலாம். பார்த்திங்கன்னா அதுவும் எடுத்தாச்சு பழைய போர்டிலேருந்து. இதையே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சால்ட்ரிங் பண்ணும்போது பேஸ்ட் வச்சு சால்ட்ரிங் பண்ணுங்கள், ஷார்ட் இல்லாமல் பண்ணுங்கள். இதில் ஷார்ட் கண்டிப்பாக மைக்ரோ கண்ட்ரோல் போயிடும். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம்தான் போர்டு ரெடி பண்ணுறது. பார்த்திங்கன்னா நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ வோல்ட் வருதுன்னு. இப்போ பார்த்திங்கன்னா 2.5 வோல்ட் வருது ஒரு சைடு, ஒரு சைடு 1.9 வோல்ட் வருது பாருங்கள். இதுதான் ஒர்க்கிங்கோட ரேஞ்சு. ஆசிலேஷன் கிறிஸ்டல் ஒர்க் ஆச்சுன்னா எவ்வளோ வோல்ட்டு தான் வரும். ப்ரோப் வைக்கும்போது பார்த்து வைங்க. ஷார்ட் ஆகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம், மைக்ரோ கண்ட்ரோல் ஆன் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆன் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஆசிலேஷன் கிறிஸ்டல் தான் ப்ராப்ளம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.